Hello everyone, welcome back to our channel. This is Connected Challenge. தினமும் ஒரு word. Day 31க்கான connector. On the other hand. On the other hand என்பதன் பொருள் மறுபுறம், மாறாக என்று அர்த்தம். இது இரண்டு வேறு கருத்துக்களையும் எதிர்மறையான நிலைகளையும் ஒப்பிடும்போது பயன்படுத்தப்படும் கனெக்டர். He is very friendly. On the other hand, his brother is quite rude. அவன் ரொம்ப நண்பனாக இருப்பான், மறுபுறம் அவன் அண்ணன் ரொம்ப கடினமானவர். ஆன்லைன் கிளாஸஸ் ஆர் ஃப்ளெக்சிபிள். ஆன் த அதர் ஹேண்ட், தே லேக் பர்சனல் இன்ட்ராக்ஷன். ஆன்லைன் வகுப்புகள் வசதியாக இருக்கும், ஆனால் மறுபுறம் நேரடி தொடர்பு குறைவாக இருக்கும். ஷீ லவ்ஸ் சிட்டி லைஃப். ஆன் த அதர் ஹேண்ட், ஹர் ஹஸ்பண்ட் ப்ரிஃபர்ஸ் த வில்லேஜ். அவளுக்கு நகர வாழ்க்கை பிடிக்கும், மறுபுறம் அவளின் கணவருக்கு கிராமம் பிடிக்கும். டுடே சேலஞ்ச், இன்று ஆன் த அதர் ஹேண்ட் என்றை கொண்டு ஒரு சென்டென்ஸை எழுதி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபார் மோர் வீடியோஸ் சப்ஸ்கிரைப்.